Hello friends, welcome to Best Mommy Ideas. இன்னைக்கு நம்ம ஒரு அருமையான ஹோம் ரெமெடியோட தான் வந்திருக்கோம். என்ன அப்படின்னா, பொதுவாகவே நம்மளுக்கு சளி பிடிச்சிச்சு அப்படின்னா, குழந்தைங்களா இருந்தாலும் சரி, பெரியவங்களா இருந்தாலும் சரி, சளி ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்னா காது ஓரங்களில் வந்து நல்லா வலி எடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நெஞ்சு சளி அதிகமாகிடுச்சுன்னா நம்மளால் மூச்சு விடுறதுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அண்ட் நெஞ்சுமே ஒரு மாதிரி வலி எடுத்த மாதிரி இருக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே எப்படி ரொம்ப சூப்பராக சுலபமாக வீட்டில் இருக்கிற பொருளை யூஸ் பண்ணி எப்படி நம்ம சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ஸோ அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ரெமெடி பார்த்தீங்கன்னா நீங்கள் 1 இயருக்கு மேலே இருக்கிற குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த ரெமெடி பண்ணுறதுக்காக இந்த மாதிரி சின்ன ஒரு குழிக்கரண்டி இல்லாட்டி தாளிக்கிறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய அந்த குட்டி பேன் இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ இதில் நம்ம இந்த மாதிரி பியோரான கோகனட் ஆயில் தான் சேர்க்கணும். செக்கில் வாங்கின ஆயிலாக இருந்தால் ரொம்ப நல்லது. ஏன்னா காது வலி ரொம்ப சிவியராக இருக்கும்போது நம்ம அதுலேருந்து ஒரு சொட்டு காதில் விட்டோன்னா ரொம்ப சூப்பராக வந்து சீக்கிரம் சரியாயிடும். ஸோ அதுக்காக தான் நம்ம காதில் விடும்போது ரொம்ப பியோரான கோகனட் ஆயில் தான் தேவை. அதுக்காக தான் பியோரான கோகனட் ஆயில் வந்து வாங்க சொல்லியிருக்கோம். இப்போ இதில் ஒரு 2 இல்லாட்டி ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எவ்வளோ தேவையோ அவ்வளோத்துக்கு நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு எவ்வளோ சிம்மில் வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு ரொம்ப லோ ஃப்ளேமில் வந்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த எண்ணெய் பார்த்திங்கன்னா நல்லா சூடாகி லைட்டாக அதுலேருந்து புகை வர்றது மாதிரி இருக்கும். ஸோ அந்த டைமில் இந்த மாதிரி ஒரு 3 பல் பூண்டு நான் எடுத்திருக்கேன். இந்த பூண்டு வந்து ரொம்ப மெடிசினல் வேல்யூ உள்ளது. நம்ம காதில் ஏதாச்சும் இன்ஃபெக்ஷன் எல்லாம் இருந்ததுன்னா ரொம்ப சூப்பராக க்யூர் பண்ணி கொடுக்கும். ஸோ இப்போ இந்த பூண்டை லைட்டாக வந்து நீங்கள் ஒரு இடிகளில் சேர்த்து இடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி இடித்து சேர்த்தா தான் அதோட சாறு வந்து ரொம்ப சீக்கிரமாக அந்த எண்ணெயில் வந்து இறங்கும். ஸோ அதுக்காக அந்த பூண்டை வந்து நல்லா இந்த மாதிரி ஒரு இடிகளில் சேர்த்து இடிச்சிட்டு நம்ம இப்போ எண்ணெயில் சேர்த்துடலாம். இப்போ எண்ணெயில் சேர்க்கும் போதே நம்ம ஏதாச்சும் ஃப்ரை பண்ணோம் அப்படின்னா எப்படி பொரிஞ்சு வருமோ அந்த அளவுக்கு வந்து இது நல்லா பொரிஞ்சு வரும். ஒருவேளை அது போட்ட உடனே கருகிறது மாதிரி இருந்தால் இந்த மாதிரி ஸ்பூனை லைட்டாக மேலே தூக்கிக்கோங்க. ஸோ அப்போ வந்து ஃப்ளேம் வந்து டைரெக்டாக அதில் படாது, அந்த எண்ணெயிலேயே தான் அது வந்து ஃப்ரை ஆகி வரும். இப்போ இந்த பூண்டு வந்து ஒரு 3/4 பதம் வெந்ததுக்கு அப்புறமா நீங்கள் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. அது முழுசாக வேகிறதுக்கு அந்த எண்ணெயோட சூட்லேயே அது வந்து தானாக வெந்துடும். ஸோ அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நீங்கள் கிளறிட்டே இருங்க. அதில் வந்து இன்னுமே நல்லா ஹீட் இருக்கும். ஸோ அந்த ஹீட்லேயே அந்த பூண்டு வந்து இன்னும் வெந்துட்டே இருக்கும். ஸோ இப்போ இதை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், பூண்டு பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரையாக இருக்குது ஆனால் கருகலை. ஸோ இந்த மாதிரி பூண்டு கருகாமல் அது இந்த அளவுக்கு ஃப்ரை ஆகி வந்தால் தான் அந்த எண்ணெய் வந்து கரெக்டான பக்குவத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். ஸோ ரொம்ப கருகிடுச்சுன்னா அதோட கன்சிஸ்டன்சி எல்லாம் சேஞ்ச் ஆகிடும். ஸோ இப்போ இந்த எண்ணெயை வந்து ஒரு மாதிரி ஒரு கை பொறுக்கிற அளவு சூடு வர்றது வரைக்கும் அப்படி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு லைட்டான ஒரு மிதமான சூடில் வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு இல்லாட்டி பெரியவங்களுக்கு காது பின்னாடி வலி எடுத்துச்சு அப்படின்னா அந்த காதோட ஓரங்களில் எல்லாம் நல்லா வந்து போட்டு விடுங்க. உள்ளாடி வலி இருந்துச்சு அப்படின்னா ஒரே ஒரு ட்ராப் தான், ரொம்ப அதிகமாக விடக்கூடாது, ஒரே ஒரு ட்ராப் மட்டும் உள்ளாடி விட்டுக்கோங்க. அப்புறமா சளியினால் மூக்கு அடைச்சிருக்கும். ஸோ அதை வந்து க்யூர் பண்ணுறதுக்காக அந்த மூக்கோட வெளி ஓரங்களில் எல்லாம் வந்து நல்லா இதை தேய்ச்சி விட்டுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நெஞ்சு சளி, வறட்டு இருமல் இதெல்லாம் வந்து சரியாகிறதுக்காக கழுத்து மற்றும் நெஞ்சு பகுதி, அதுக்கப்புறமா முதுகு பகுதிகளில் நல்லா வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. லைட்டாக ஒரு மிதமான சூட்டில் தேய்ச்சி விடணும். ஸோ அப்போ தான் அந்த சளியெல்லாம் வந்து ரொம்ப லூஸ் ஆகி ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு வெளியே வரும். ஸோ ரொம்ப ரிலீஃபாகவும் இருக்கும். சீக்கிரமாக அந்த இருமல் அப்புறம் நெஞ்சு சளி இதெல்லாமே வந்து கரைஞ்சிட்டு வெளியே வந்துடும். அப்புறம் காது வலி இருந்தால் வித்தின் ஒரு 5 மினிட்ஸ் தாங்க, அதுக்கு மேலெல்லாம் எடுத்துக்காது. ஒரு 5 மினிட்ஸ்லேயே இந்த காது வலியெல்லாம் ரொம்ப ஈஸியாக வந்து சரியாயிடும். ஸோ இது வந்து ஒரு அருமையான ஹோம் ரெமெடி. ஸோ கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அண்ட் ஃபர்தராக என்னோடய வீடியோஸை நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.